அமெண்ட்மெண்ட் படி எங்களுக்கு கிடச்சி எத்தனை வருஷமாக நிறைய ட்ரை பண்ணி ஓரளவு கொஞ்சம் ஒரு மேபி அபவுட் 5-2% ஆஃப் வாட் வி ஷுட் ஆக்சுவலி கெட் எந்த ராயல்ட்டிஸ் கிடைக்கணுமோ அவ்வளோதான் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு எங்களுக்கு. பட் எங்களுக்கு இது ரொம்ப சந்தோஷம், அதுதான் நாங்கள் எல்லோரும் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணுறோம். இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு த சிஇஓ ஆஃப் இஸ்ரா, இந்தியன் சிங்கர்ஸ் ரைட்ஸ் அசோசியேஷன். இந்த இந்தியன் சிங்கர்ஸ் ரைட்ஸ் அசோசியேஷனுங்கிறது இட் இஸ் ஃபார்ம்டு பை, முதல்ல வந்து இட் வாஸ் ஃபார்ம் பை ஆல் தீஸ் பீப்புள் இன் பாம்பே, சஞ்சய் டாண்டன் அவர் தான் சிஇஓ, லதா அண்டர் தி ஏஜிஸ் ஆஃப் கைடன்ஸ் ஆஃப் லதாஜி, லதா மங்கேஷ்கர் அவங்க, சோனு நிகம், அல்கா யாக்னிக் அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஆர்கனைசேஷன் பண்ணாங்க. சவுத் சாப்டர் ஒரு 3 இயர்ஸ் பேக், உங்களுக்கு சம் பீப்புள் உட் ஹவ் கம் ஹியர், யூ ரிமெம்பர் ஆல் ஆஃப் அஸ் காட் டுகெதர் அண்ட் வி ஹேட் த சவுத் சாப்டர் இனாகரேஷன். And we're so glad in 3 years, oralavukku the royalty has started trickling in a little bit. Idha patti explain pandrathukku the CEO of ISRA, Mr. Sanjay Tandon, who is himself actually a singer, but avlo prabalamana singer kedaiyadhu, but he's a lawyer by profession and an accountant, and so he knows everything about copyright. And thank you Sanjay ji for coming, and thank you for getting us this the first royalty checks. It's a matter of pride for all of us. Thank you, all yours. In India, rather in any part of the world, nobody gives you money just like that. So it's a very uphill task, a difficult task for ISRA, but ISRA and the board is very well equipped to do that. We have filed cases in the Delhi High Court, and we are, by God's grace, got 2 judgments from the High Court, where the High Court has said very clearly that if anyone commercially plays a singer's, that's a singer's voice, in a commercial place, he needs to pay the singer the royalty to ISRA, and ISRA will then give it to that respective singer. And therefore, these 2 judgments are very, very important for ISRA. One judgment that came was on 30th September 2016, and the other came on 12th August 2016. This was the pronounced one. Our dear friends, and I don't mind saying, our dear friends from the music label industry are very unhappy with this particular 2 judgments. And they have gone around and wanted to get it out of the system. But the High Court itself, they challenged the High Court saying that the judgment is wrong. So the court said, no, the judgment is right, you are wrong. So therefore, the music companies are trying their level best to come into the whole thing. But by God's grace, and of course, that is what is legal. ISRA is only acting what is legal, and it's doing its duty towards the singers. This is just a little bit of this thing. So we have filed, they have filed appeals, T-Series and Saregama have filed appeals, but they have all been dismissed by the court. Nothing is going to happen. There's another matter which is there, which is now coming up on 21st of May next month. And I'm sure that that will also get dismissed, and we will be having a good order. Once that happens, I think we are more strong enough in our position to now go after people. And therefore, if you see, year on year, revenues of ISRA is going to increase and is doubling every year. So, you know, when today we have distributed 51 lakh rupees, you can rest assured that this year, that is year ending 2018, 31st March 2018, we will definitely be distributing about 1.2 crore rupees again to all the singers of India. This is our present board of directors, which consists of Shri Anup Jalota ji, SPB sir, Hariharan ji, Pankaj Udas ji, Alka Yagnik ji, Srinivas ji, Shan ji, Kavita Krishnamurti ji, Jasbir Jassi ji, and Shailendra Singh ji. And we have the board of advisors, which earlier consisted of Lata ji, Suresh Watkar ji, Sonu Nigam ji, Talat Aziz ji, and myself. So that's in short. And if there's any questions after this, you're most welcome. We'll take it up after we go through this conference here. I can hand the mic back to Srini sir. Anivarukkum vanakkam. என்ன சொல்றது, ரொம்ப இட்ஸ் வெரி ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட் இது. எல்லா சிங்கர்ஸையும் சேர்ந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷம். இஸ்ராக்கு எஸ்பெஷலி
சாருக்கு என்னோட எல்லா வாழ்த்துக்களும். எல்லா சிங்கர்ஸுக்கும் ராயல்ட்டி கிடைக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். அதனால் தேங்க்யூ ஸோ மச் சார், தேங்க்யூ. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா அதர்வைஸ் நாங்கள் எல்லா சிங்கர்ஸும் சேர்ந்து இப்படி மீட் பண்ணுற ஒரு அகேஷன் எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. தேங்க்ஸ் டு சஞ்சய்ஜி ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் மூமெண்ட். ஐ வுட் டேர்ம் இட் ஆஸ் அ மூமெண்ட் பிகாஸ் இட்ஸ் சம்திங் ஃபினாமினல் அண்ட் ஹிஸ்டாரிக்கல் அண்ட் ஆர்டிஸ்ட் லைஃப், பர்டிகுலர்லி வி சிங்கர்ஸ். ஸோ இப்படி எல்லோரும் சேர்ந்து எல்லாரையும் பார்க்குறதுக்கு ஒரு காரணக்கர்த்தாவாக இருக்கிற சஞ்சய்ஜி உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸு. அப்புறம் இன்னும் அடிஷ்னல் சந்தோஷம் என்னென்னா, இன்றைக்கி தாஸ்ஜிக்கு வந்து நேஷ்னல் அவார்டு வந்திருக்கு 8வது தடவையாக. அந்த நாள் இந்த நியூஸ் வந்தன்னைக்கு இத்தனை சிங்கர்ஸும் இங்கே சேர்ந்து அவரை நம்ம சந்தோஷத்தை தெரிவிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது மனசில், அப்போ ஐ ஆஸ்க் யூ லேட்டர் ஆன், கட்டாயம் கேட்பேன். ஐ கெட் தம் கிளாரிஃபைட் பை யூ. இப்படி ஒரு மூமெண்ட் எடுத்து சிங்கர்ஸ்க்கு ராயல்ட்டி வரணும்னு ஒரு தே ஹவ் டேக்கன் திஸ் வண்டர்ஃபுல் ஸ்டெப். அது எல்லா சிங்கர்ஸும் கோஆப்ரேட் பண்ணி இங்கே வந்து எல்லோரும் நம்ம சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லாங் லிவ் இஸ்ரா அண்ட் லாங் லிவ் மியூசிஷியன்ஸ், லாங் லிவ் சிங்கர்ஸ். தேங்க்யூ. எல்லா சிங்கர்ஸுக்கு இங்கே வந்திருந்த அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக இந்த ஃபங்க்ஷன் எதுக்கு நடத்துகிறாங்கன்னு தெரியல, இப்போ தான் தெரிஞ்சது. தாசர்ட அவருக்கு எட்டு முறை அவருக்கு நேஷ்னல் அவார்டு, அதுக்காக தான் கிடச்சது. யாருக்குமே இந்த மாதிரி இது வரைக்கும் யாருக்குமே கிடைக்கல. இனிமேல் கிடைச்சாலும் நெக்ஸ்ட்டு பாலு சாருக்கு கிடைக்கலாம். பாஸ் என்ன எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னா, எல்லோரும் சிங்கர்ஸு ஒரு இடத்துல ஜாயின் பண்ணி ஹலோ ஹலோன்னு என்னை தனியாக உட்காந்து வச்சு பார்ப்பாங்க. இல்லை இல்லை, நான் அங்கே உட்கார மாட்டேன். எல்லாரோட எப்போ மறுபடியும் இந்த மாதிரி நிறைய குரோர்ஸ் சம்பாதிக்கிறப்போ தான் நம்ம எல்லாம் மறுபடியும் மீட் பண்ணுறோம். சார் சஞ்சய்க்கு ரொம்ப நன்றி உங்களுக்கு. என்ன சொல்கிறது புரியல. முக்கியமாக சேனல்ஸ், வீடியோ சேனல்ஸ், அவங்களுக்கு எங்களை எல்லாம் எடுக்கிறதுக்கு உங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப நேரமாக நின்றுட்டுருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு எல்லாம் கூட எங்களோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ரொம்ப சந்தோஷத்தில் பேச்சே வரமாட்டேங்குது, ஏன்னா எனக்கு இந்த ராயல்ட்டி வருதுன்னா ரொம்ப நல்லது. எனக்கென்ன எனக்கு இல்லை, நம்மளை எல்லோருக்குமே வருது. இப்போ சடனாக ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எல்லோருக்குமே ஒரே மாதிரி ரொம்ப 3000 வந்தது. பேச மாட்டார் இப்போ இவர், எல்லாம் மூமெண்ட்டில். அவருக்கு வரலையா? நிஜமாக வரலையாப்பா? இப்போ கொடுக்குறாங்களா தெரியல, பார்க்கலாம். அவருக்கு தான் லாட் ஆகும். எத்தனை சிங்கர்ஸ் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, ராயல்ட்டி வரும் ராயல்ட்டி வரும். ரொம்ப போராடினோம், அதுதான். எல்லா வல்ல இறைவனுக்கு என்னுடைய உனக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லோருமே பாடும்போது எதையும் விரும்பி அல்ல பாடுறது. பாட்டில் எவ்வளோ சுத்தமாக, ஸ்ருதி சுத்தமாக, தாள சுத்தமாக, அதோட எஃபெக்ட் எப்படி, அதோட ஃபீலிங் எப்படி, இதை தவிர பணம் எவ்வளோ வருதுன்னு நான் நினச்சதே கிடையாது. வந்து அது அது பாட்டுக்கு வரும். ஏன்னா என்னோடய குரு சொன்னது, லக்ஷ்மி கூட அவரோட ஒன்று விட்டுடுவா, ஆனால் சரஸ்வதி விடமாட்டான். அது நான் இன்றைக்கும் நம்பிட்டு தான் இருக்கேன். நம்ம ஏன் கணக்கை பற்றி நினைக்கிறேன், நம்ம
தூங்கி எழுந்த உடனே ஏதோ ஒருத்தங்க கொண்டு வந்து ஏதோ 500 ரூபாய் இருக்கு சார், என்ன போகுது அது, நீங்கள் அப்புறமா பார்த்துக்கலாம் நான் பேசிக்கிறேன் அப்புறம் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி இப்போது சஞ்சய் எல்லாம் என்னென்னமோ பண்ணிவிட்டு தூங்கிட்டு இருந்தவங்களே எழுப்பிட்டு கொடுக்குறோம், இதை நம்பிட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் செஞ்சதுக்கு நீங்கள் இன்னும் செஞ்சுட்டே இருக்கணும். எப்படி? சங்கீதத்தில் நமக்கு தேவை என்னென்னா சுத்தமான சங்கீதம், சுத்தமான வாழ்க்கை. அதை வர்றதுக்கு கடவுள் இன்றும் எல்லோருக்கும் ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியம் தரட்டும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். வணக்கம். எல்லோரும் சேர்ந்துண்டு இன்னொரு வாட்டிகிறேன், நானும் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன். ஐ ஐம் தேங்கிங் யூ யுவர் எஃபர்ட் அண்ட் சின்சியர் திங்ஸ். And I'm so happy that, you know, now they recognize there is a gala, there is a hacky. But the only thing is actually that those days, you know, there were thinking only the writer as well as the music director. The vocal and the instruments of course. But actually, innikku naanga seiyradha patti, naanga senjirukkaradha patti, நீங்கள் எல்லோரும் செய்கிறத பற்றி ஒரு வேல்யூ வருதுன்னா அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். நமக்கு எது எது வேணாலும் நாங்கள் சார் ஒரு ரெக்கார்டிங் முடிச்சுட்டு சார் ரொம்ப நல்லா பாடினீங்க அது தட் இஸ் அவர் ராயல்ட்டி. அது இல்லாமல் ப்ரொடியூசர் பாட்டுக்கு பணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுச்சு, மியூசிக் டைரக்டர் பாட்டுக்கு இந்த பக்கம் போயிடுச்சு, யாருமே இல்லை பணத்தை வாங்கிட்டு நாமளும் போயிடுவோம். அது நடந்துட்டுருக்கு. பட் ஆக்சுவலி த வே த ப்ரொடியூசர்ஸ் அண்ட் த ரைட்டர்ஸ் அண்ட் தி அதர் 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 பீப்புள் கம்ஸ் அண்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்குது சார். சார் வி கிவன் த எஃபர்ட், அதுக்கு ஒரு வேல்யூ, தட் இஸ் அவர் ரியல் ராயல்ட்டி. அந்த மாதிரி இப்போ அது அழுது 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 நாம் எல்லாம் அழுது நம்ம கண்ணீரே இல்லாமல் இருக்கும்போது ஏதோ ஏதோ ஆகிக்கட்டும் ஆகிக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். நல்லது வரட்டும், எல்லோருக்கும் நல்லது வரணும், எல்லோருக்குமே நல்லது வரணும். வணக்கம், தேங்க்யூ. மங்கேஷ்கர் அவங்க மட்டும் ஒரு கண்டிஷனெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க, பட் இது வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்ற நிறைய பேருக்கு சிங்கர்ஸுக்கு ராயல்ட்டி இல்லைன்னு தெரியவே தெரியாது. நோ லாட்ஸ் ஆஃப் பீப்புள் தே டோன்ட் நோ சார் உங்களுக்கு ராயல்ட்டி நிறைய கிடைக்குமே நிறைய கிடைக்குமே அப்படின்வாங்க. சிங்கர்ஸுக்கு ராயல்ட்டி இல்லை, இப்போ தான் ஆரம்பித்தாச்சு. அது சிங்கர்ஸுக்கு எப்போ ராயல்ட்டி கிடைக்குதுன்னு நாங்கள் பாடுற ஏதாவது ஒரு பெரிய லேபிள், இப்போ ஹெச்எம்வி சரிகமா இருக்கும்போது அதில் ஏதாவது பக்தி கீதங்கள் நம்ம பாடினா அதுக்கு வந்து அவங்க வருஷம் ராயல்ட்டி கொடுப்பாங்க. அது இல்லாமல் இப்போ சின்ன சின்ன சிடிஸ் எல்லாம் பாடும்போது அங்கே அப்பொழுதுக்கே நமக்கு பணம் என்னமோ கொடுத்துட்டு இப்போ அவங்களும் பெருசாக பண்ண போகிறது இல்லை. அது அதை பற்றி நம்ம யோசனை பண்ணுறதும் கிடையாது. எதுக்குமே ஒரு ஒரு சுபாரம்பம் நடந்துகிட்ருக்கு இன்றைக்கி. அது ரொம்ப நல்ல விசேஷம். நல்ல பொழுதில் நல்ல டைமில் ஒரு சுப வார்த்தை அண்ணன் பற்றியும் கிடச்சிருக்கு. அண்டு இட்ஸ் கோயிங் டு பி வெரி டஃப் ஃபார் எனிபடி டு கெட் தட் மெனி நேஷனல் அவார்ட்ஸ். இட்ஸ் வெரி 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 டஃப், இட்ஸ் நாட் தட் ஈஸி, தட் ஈஸி. அண்ட் வி ஆர் வெரி ப்ரவுட் தட் தாஸ் சார் ஹேஸ் பேக் தி 8th அவார்ட் அண்ட் ப்ரவுட் டு ரப் ஷோல்டர்ஸ் வித் ஹிம் ஆல்வேஸ். கொஞ்சம் ஞானம் கிடைக்க இல்லையா, பெரியவங்களோட பக்கத்தில் உட்காந்து கொஞ்சம் அப்படி அப்படி உரசிட்டால் கூட நமக்கு கொஞ்சம் அவங்க ஞானம் கிடைக்கும்ன்றது தான். அது நம்ம பண்பாடு, அது அது தட் இஸ் நம்ம சம்ஸ்காரம், நம்ம பண்பு. அது தட்ஸ் வை வி ஸ்டில் ரெஸ்பெக்ட் எல்டர்ஸ். இவங்களெல்லாம் பார்க்குறோன்னு கூட இப்போ இங்கே இருக்கிறவங்கள வந்து நான் வந்ததுக்கப்புறம் தான் வாணி ஜெயராம் அம்மா வந்து சினிமாவுக்கு வந்திருக்கலாம், பட் ஐ கன்சிடர் ஹர் ஆஸ் மை சீனியர். ஏன்னா வித்தியிலும் பெரியவங்க. இவங்களோட முதல் முதல் பாட்டெல்லாம் பாடிருக்கிறேன். இங்கே இருக்கிறதுல ஜூனியர் மோஸ்ட் சித்ரா தான் நினைக்கிறேன். இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்கள மனு இருக்கான், மற்றவங்க நிறையா இருக்கீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்களும் நினச்ச காலகட்டம் இருக்குது. சுசீலாம்மா ஜானகி அம்மா பார்ப்போம்மா எப்போது, லதா மங்கேஷ்கர் எப்படி இருப்பாங்க, ஊரில் அந்த ஹெச்எம்இ கிராம்ஃபோன் கம்பெனி அந்த டீலருக்கு போய் அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்து ஓ இப்படி இருப்பாங்களா, நம்ம மனசில் வேறு விதமாக யோசனை பண்ணியிருப்போம் இந்த சிங்கர் இப்படி இருப்பாங்கன்னு. அவங்களெல்லாம் அந்த மாதிரி பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து பாடி அவங்க பக்கத்தில் உட்கார்ந்து அவங்க அன்பாக வாயா தம்பி எப்படி இருக்கிறேன்னு கூப்பிடுறது, இது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். அது நடக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு ஒரு மேடை நமக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பணமும் கிடச்சிட்ருக்கு. இது நிறைய பேருக்கு வந்து உதவும். அண்ட் ஐ ஆம் வெரி கிரேட்ஃபுல் டு ஆல் தோஸ் பீப்புள் ஹூ ஹாவ் பீன் இன்ஸ்ட்ருமெண்டல் இன் டூயிங் திஸ்,
hope these guys won't go to Supreme Court. Let them go, what is there. And one more thing, you have to see, you will be signing a lot of contracts to nariya padathila paadumbodhu kuda avanga vandu do you don't ask for any other percentage of royalty nu solli neenga sign pannirupinga neenga sign pannalam thappe kedaadu but that is null and void adukku value kedaadu you will definitely get your royalty avanga kekkumbodhu naanga panna maatom edhukku solradhu neenga panni kuduthirunga and Mr. Sanjay will explain about all those andha maadhiri edhavadhu ungalku சின்ன சின்ன அறிகுறிகள் தேவைப்பட்டால் நீங்கள் கேட்கலாம் அவர் பிகாஸ் ஹீ ஸ்டேஸ் இன் மும்பை அடிக்கடி வர முடியாது நீ உங்கள் மனசில் இருக்கிறது நீங்கள் கவலைப்படாமல் தைரியமாக கேளுங்க அது ரொம்ப அவசியம் இதுக்கு சம்பந்தப்பட்ட அறிகுறி அவர் போனதுக்கப்புறம் இது எப்படின்னு நம்மளே நினச்சிக்கிட்டு இருந்தால் முடியாது ட்ரை டு ஆஸ்க் க்வெஸ்சன்ஸ் ஹீ இஸ் ஹியர் டு ஆன்சர் யூ தட்ஸ் வாட் ஹீ எக்ஸாக்ட்லி எக்ஸ்பிரஸ்ட் ஐ எம் வெரி கிரேட்ஃபுல் டு ஆல் தி மிஷினரி விச் இஸ் கோயிங் டு be helpful to all the singers ellarum nalla irkanum vanakkam Please subscribe to In and Out Cinema. Hi everyone, this is Saisha. Please subscribe to In and Out Cinema. So guys, please subscribe In and Out Cinema. In and Out ka subscribe pannunga. Subscribe to In and Out Cinema. And do support this channel In and Out on YouTube. Subscribe and on the bell icon irukum, please press that. You will get latest news from this channel.